இப்போ நம்ம பகுதி 7 வழிபாட்டு பாடல்கள் அப்படிங்கிற பகுதியை பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டு பாடல்கள் ஏற்கனவே நம்ம இறைவாழ்த்து பகுதியில் தொடக்க உரையாக நம்ம என்ன பண்ணுறோம், இறைவனை வணங்கி தொடுக்கின்றோம். அதே ஒரு செயலை முடிக்கின்ற பொழுதும் நம்முடைய மரபு என்னென்னா, இறைவனே நான் இதுவரை ஆற்றிய பணிகள் செம்மையாக நிறைவடைந்திருக்கின்றன, அதற்கு நீ எனக்கு துணை புரிந்தாய், ஆதலால் உனக்காக இந்த பாமாலைகளை எல்லாம் பாடியிருக்கின்றேன், இந்த பாமாலைகள் வழியாக எனக்கு என் நாவில் நீ நடம்புரிய வேண்டும், ஆதலால் என்னுடைய தமிழ் பணியும் சிறக்க வேண்டும், நான் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற காரணத்தால் முடிக்கின்ற பொழுதும் இறைவனையே தொட்டு முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆதலால் நம்முடைய பாடப்பகுதியிலும் தொடக்கத்தில் இறைவனை வழிபட்டு முடிவிலும் வழிபாட்டு பாடல்களாக கொண்டு நாம் முடிக்கின்றோம். அப்படி அடிப்படையில் பார்த்தா நம்முடைய இந்து மதத்திலும் சரி, அனைத்து மதங்களிலும் சரி, பொதுவாகவே 6 விதமான சமயங்கள் வெளிப்படையாகவும் நன்றாக தெரிந்த மதங்களாகவும் சமயங்களாகவும் இருப்பதில் ஐயமில்லை. அப்படி பார்க்கின்ற பொழுது இங்கே நமக்கு வழிபாட்டு பாடல்களில் 6 வகையான சமயங்களை பற்றிய குறிப்புகள் இடம்பெறுகிறது. சைவ சமயம், வைணவ சமயம், பௌத்த சமயம், சமண சமயம், கிறிஸ்துவ சமயம், இஸ்லாமிய சமயம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 வகையான சமயங்களுடைய மொத்த எப்படிப்பட்ட சமயங்களாக இருந்தாலும் இறைவனை வழிபடக்கூடிய ஒரே வழி ஒன்றே, அன்பு நெறியே அப்படிங்கிறத மெய்ப்பிக்கிற வகையில் எல்லா கருத்துக்களும் எல்லா சமயங்களும் இறைவனை சரணாகதி அடைகின்ற நிலையை பற்றியே பேசுவதாக அமைந்திருக்கிறது. சரி, இப்பொழுது இந்த வழிபாட்டு பாடல்கள் அப்படிங்கிறது எதற்காக நம்முடைய தமிழ் மரபு அடிப்படையில் வகுக்கப்பட்டது அப்படின்னா, திருநெறி தமிழ், அதாவது இறைவனை, திரு என்றால் சிறப்பு, திருநெறின சிறந்த வழியை காட்டக்கூடிய தமிழ், தெய்வ ஒன் தீந்தமிழ். இந்த வழிபாட்டு பாடல்களுக்கு இப்படி ஒரு பெயர் வழங்கப்படுகிறது. திருநெறி தமிழ், தெய்வ ஒன் தீந்தமிழ். ஒன் தீந்தமிழ்னா நல்ல தமிழ் அப்படின்னு, தீந்தமிழ்னா சுவை, தீன்னா சுவை, தீந்தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய நெறியில் 2 விதமாக இதுக்கு பொருள் கொள்ளப்படுகிறது. வழிபாட்டு பாடல்கள் என்றால் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, திருநெறி தமிழ், தெய்வ ஒன் தீந்தமிழ் என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது நாம் இந்த 6 வகை சமயங்களுக்கான பாடல்களும் அந்த பாடல்களில் சொல்லப்பட்ட கருத்துக்களையும் இனி பார்ப்போம்.